2, 3, come on. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு கார் வாஷ் பண்ணலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்கேன். லாக்டவுன் டைம்ல ஒரு லாக்டவுனுக்கு முன்னாடி ஸ்ப்ரிங் சீசனா இருந்தது. அதாவது இந்த மரத்துல பூவெல்லாம் அழகா பூத்து இருக்கும். ஸோ பூக்கள் எல்லாமே அதோடைய மகரந்தத்தை கொட்டிடும். Deposit money or enter your card for a loan. Please select wash by pressing one of the wash selection keys. Please select wash by அந்த மாதிரியா காரை ஆட்டோமேட்டிக் கார் வாஷ்ல கிளீன் பண்ணியாச்சு. எவ்வளவு அழுக்கா இருந்துச்சுன்னு பாத்தீங்க. இப்ப நல்லா கிளீன் ஆயிருச்சு. என்னோட கிளீன் கார் கூட